நாம் ஏன் கொட்டாவி விடுகிறோம்? நமது உடல் களைப்பாகவும் அசதியாகவும் இருக்கும்போது நாம் அகலமாக வாயை திறந்து கொட்டாவி விடுகிறோம். நமது நுரையீரலுக்கு போதிய ஆக்சிஜன் கிடைக்காமல் இருப்பதே இதற்கு காரணம். உடலுக்கு தேவையான ஆக்சிஜனை பெறுவதற்காக மூளைக்கு கட்டளை கொடுப்பதால் வாய் அகலமாக திறக்கப்பட்டு நிறைய ஆக்சிஜன் உள்ளே இழுக்கப்படுகிறது. இதனால் தேவையான ஆக்சிஜன் பெறப்படுகிறது. களைப்பாக இருக்கும்போது நாம் அதிகமாக சுவாசிப்பதில்லை. இதனால் நமது உடலில் ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படுகிறது. எனவேதான் நமக்கு கொட்டாவி வருகிறது.